നാല് ചായ അഞ്ചാറ് വാട ആ ടേബിളിൽ ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் எக்ஸ்பிரஸ் தமிழன். நம்ம சேனலில் சேல்ஸ் கரண்டி தான் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்துருக்க வேண்டிய என்னென்னு பார்த்தீங்கன்னா எய்ட்சர் 2095. இந்த எய்ட்சர் ட்ரக் பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்துருக்க வேண்டிய என்னென்னு பார்த்தீங்கன்னா எய்ட்சர் 2095. இந்த ட்ரக் 2020 மாடல், BS6, எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிஷன் எல்லா பேப்பருமே கரண்டில் இருக்குது. இந்த வண்டியோட எஃப்சி 20 மாதத்துக்கு இருக்குது, இன்சூரன்ஸு 3 மாதத்துக்கு இருக்குது. வண்டியோட டேக்ஸும் கரண்டில் இருக்குது. வண்டியை கோபிச்செட்டிப்பாளையத்தில் பார்க்கலாம். வண்டியோட 6 டயர் ஒரிஜினலு, 6 டயருமே 80% மேலே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வண்டி சிங்கிள் ஓனர்கிட்ட தான் இருக்குது. BS6 14 அடி, ஃபுல் கம்பெனி சர்வீஸு, கம்மியான கிலோமீட்டர் தான் அந்த வண்டி ஓடி இருக்குது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ், கம்மியான கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. 2020 மாடல், எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிஷன் எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியை கோபிச்செட்டிப்பாளையத்தில் பார்க்கலாம். 6 டயருமே ஒரிஜினல், 6 டயருமே 80% மேலே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வண்டியோட எஃப்சி 20 மாதம், இன்சூரன்ஸு 3 மாதம், டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிஷன் எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனர்கிட்ட தான் இருக்குது. BS6 14 அடி, ஃபுல் கம்பெனி சர்வீஸு, கம்மியான கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டிக்கு 14,90,000 ரூபா தான் ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. அதாவது 14,90,000 தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. இந்த எய்ட்சர் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற சேனல் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதே யாருக்காவது இதை வண்டி விற்கணும், இதே போல் ஏதாவது வண்டி விற்கணும்னு இருந்தாலோ வாங்கணும்னு இருந்தாலோ என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ.